ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் இருக்க ஃபுட் கலீஃபா தான் போயிருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான், அக்கா, அப்புறம் என் ஹஸ்பண்ட் 3 பேர் தான் போயிருந்தோம். ஏதாவது ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே மெனு கார்ட் பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணது பார்த்திங்கன்னா ஃப்ளைட் சவர்மா தான். அப்படியே க்ரீமியாக மைனஸ் எல்லாம் நிறையா போட்டு சூப்பராக கொண்டு வந்திருந்தாங்க. என்னோடய அக்கா வந்து ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. சாப்பிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். சாப்பிட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி ஃபேஸ்லேயே ரியாக்ஷன் கொடுத்துருந்தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ராயல் ஃபலூடா தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதுவும் நல்லா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் அது இதுன்னு போட்டு அப்படியே சூப்பராக கொண்டு வந்திருந்தாங்க. பார்க்கும்போதே அப்படியே வாயெல்லாம் ஊறுது சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. அவர் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி மொக்கையாக முடிச்சிட்டாரு. எனக்கு கேட்டதுமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.